லைஃப் ஸ்டைல். இப்போ நம்ம பார்க்க போகிறது க்ரீமி மஷ்ரூம் சூப்பு. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மஷ்ரூம் வேணும். அதுக்கப்புறம் எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அந்த குவான்டிட்டிக்கான மைதா கொஞ்சம் எடுத்துக்கோங்க. மைதா இல்லாமல் வெறும் கார்ன்ஃப்ளவர் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் மைதா போட்டிங்கன்னா அந்த திக்னஸ்ஸு க்ரீமியாக கிடைக்கும். ஸோ மைதா யூ கேன் அவாய்ட் ஈவன் திஸ். ஃப்ரெஷ் க்ரீம் இருந்து அதை அவாய்ட் பண்ணலாம். அப்புறம் பெப்பர், சால்ட், அப்புறம் கொஞ்சம் கார்லிக்கு. கடாயில் பட்டர் போட்ட உடனே இந்த கார்லிக் போட்டுருங்க. ரொம்ப நேரம் கூட ஆகாதுங்க, இதுக்கு ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். இது வந்து ஸ்டார்ட் பண்ணணும், அந்த வாசம் வரும், அந்த கார்லிக்குடைய வாசனை அப்படியே தெரியும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸு. ரொம்ப வதங்கவும் தேவையில்லை, ரொம்ப ராவாகவும் இருக்கக்கூடாது. அப்போதான் சூப்புக்கு நல்லாயிருக்கும். முக்கியமான விஷயம் இன்க்ரீடியன்ட் மில்க். ஸோ இது முடிஞ்ச உடனே இந்த மைதாவை போட்டு லைட்டாக மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. லைட்டாக வதங்கின உடனே நம்ம மில்க்கு தான் ஆட் பண்ணணும். ஸோ இதை முடிச்சுட்டு மில்க் ஆட் பண்ணணும். ஸோ நீங்கள் பாயில் பண்ணி காய்ச்சின பாலாக ஊற்றுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லை குழந்தைங்களுக்கு பிடிக்காமல் போயிடும் பச்சை பால் வாசனை தெரிஞ்சதுன்னா. கலர்லாம் மாறிடக்கூடாது, இதே க்ரீமி கலரில் தான் இருக்கணும். அடுத்தது மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வதங்கட்டும் அந்த பட்டரோட பாலோட. அப்புறம் தான் நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்ப்போம். தேவையான சால்ட்டு. இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாஸ்தா ஒயிட் மாதிரி மஷ்ரூம் ஒயிட் இது ரொம்ப டேஸ்டான ஒரு டிஷ்ஷு. போட்ட உடனே உங்களுக்கு திக்னஸ் தெரியுதுங்களா? அந்த பால் ஊற்றின உடனே திக்காக ஆரம்பிச்சிடும். உடனே நீங்கள் அந்த கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் கரைச்சி வச்சுக்கணும். அடுத்தது நான் ஏற்கனவே பால் ஊற்றிட்டேன். இப்போ இது கார்ன்ஃப்ளவரை நான் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் போடுறேன். இப்போ தேவையான பெப்பர். ஏன்னா இதுக்கு மேலே நீங்கள் விட்டீங்கன்னா அது வந்து சாஸ் மாதிரி ஆயிரும், சூப் மாதிரி இருக்காது. அதனால ரொம்ப திக்காக விடக்கூடாது. அந்த பால் வாசனை போகிற அளவுக்கு விட்டுட்டு லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணால் போதும். க்ரீமி மஷ்ரூம் சூப் வந்து ரெடி பண்ணி பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம், சூப் பவுலுக்கு. சூப்பரான க்ரீமி மஷ்ரூம் சூப் ரெடி பண்ணியாச்சு, பவுல் பண்ணியாச்சு. குழந்தைங்களுக்கு கொடுங்க. காரமே இல்லாமல் ரொம்ப லைக் பண்ணி குடிப்பாங்க. மஷ்ரூமை லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. செஞ்சு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.